மக்களே நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, Samsung உடைய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 5 ஸ்டார் ரேட்டிங்ல வந்துரும் 8 கேஜி கெப்பாசிட்டில வந்துருங்க. அது மட்டும் கிடையாது. இது டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே ஹைட்ராலிக்ல குடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்க அப்படின்னா 8 புரோகிராமிங் டிசைனோட வந்துருங்க. அது மட்டும் கிடையாது. உங்களுக்கு நல்ல பில்ட் குவாலிட்டில ட்ரம் குடுத்துருக்காங்க. இதோட டிஜிட்டல் மோட்டார் குடுத்துருக்கனால உங்களுக்கு கரண்ட் பில் ரொம்பவும் வராதுங்க. கம்மியா தான் வரும். அது மட்டும் கிடையாது 20 இயர்ஸ் கம்பெனி வாரண்டியோட வந்துருங்க. வெளியில இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் உங்களுக்கு ரூ. 20 ரூ. 22 வரைக்கும் விப்பாங்க. நம்ம ஏஎஸ் அப்ளையன்சஸ்ல குடுத்துருக்க ரேட் பார்த்தீங்கன்னா, உங்களுக்காகவே வெறும் 17,500 குடுக்க போறோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே டெலிவரி இருக்குது. நம்மகிட்ட இஎம்ஐ ஆப்ஷனும் அவைலபிளா இருக்கு. இந்த ஆஃபர்ஸ் வேணுன்றவங்க மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல கால் பண்ணுங்க. வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் அள்ளிட்டு